எல்லோருக்கும் வணக்கம். நாம தினமும் எவ்வளோ விஷயங்களை பார்க்குறோம், அதை பத்தி பேசுறோம், லைக் பண்றோம், ஷேர் பண்றோம். தயவு செஞ்சு இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. யாரோ எங்கேயோ இருந்து பேசுறதா நினைக்காதீங்க. உங்களுக்கு ரொம்ப பக்கத்திலே இருக்கிற சென்னை புழல் திருநீலகண்டர் நகர் 4வது தெருவில் இருந்து அனைத்து மக்களின் ஒருமித்த குரலா இதை நான் பதிவு செய்யறேன். இப்ப நீங்க இந்த வீடியோல இருக்கிற இடத்த பார்த்தாலே தெரியும் அது எவ்வளவு பசுமையா இருக்குன்னு. பலவித பறவைகளும் தேன் கூடும் வாழும் இடமா இது இருக்கு. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிற இடம் கூட அப்படித்தாங்க இருந்தது. ஆனா இப்ப இங்க ஒரு தனியார் மொபைல் நிறுவனம் செல் டவர் வைக்கிறதுக்காக இங்க இருந்த மரத்தை எல்லாம் வெட்டி எடுத்துட்டாங்க. இப்போ இங்க இருந்த பறவைகள்லாம் எங்க போகும், இல்ல எங்க போயிருக்கோம்? நாங்க செல் டவர் வேண்டாம்னு சொல்லல. ஏற்கனவே ஒரு 100 மீட்டர் தூரத்துல எங்களுக்கு ஒரு அரசாங்க செல் டவர் இருக்கு. அதை தான் நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கீங்க. அதுக்கு பக்கத்துல இருக்கிற 2 வேப்ப மரத்தையும் பாருங்க. அது எப்படி கருகி போய் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நாளடைவுல இந்த இடம் கூட அப்படித்தானேங்க ஆகும். பல கதவுகளை தட்டி பார்த்து பலன் இல்லாமல் போனதால தான் நாங்க உங்களின் உதவியை நாடி இதை பகிர்கின்றோம். இன்றைய சூழ்நிலையில செல்போன் நமக்கு தேவைதான். ஆனா அது இல்லாம கூட நம்மால இருக்க முடியும். ஆனா நீர் ஆதாரமோ வாழ்வாதாரமோ இல்லாம இருக்க முடியுமா? இதை நாங்க அனுமதிச்சா எங்களுடைய வாழ்வாதாரமும் கேள்விக்குறியாகிவிடும். எந்த இயற்கையோ பறவையோ மிருகமோ நம்மளை நம்பி இல்லைங்க. நாம தான் அதை சார்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஒரு ஆசிரியையா எனக்கு அரசிடம் கேட்க ஒரே ஒரு கேள்வி மட்டுமே இருக்கு. தெருவுக்கு தெரு செல்போன் டவர் வைக்க அனுமதி கொடுத்துட்டு மாணவர்களுக்கு சிட்டுக்குருவியின் வாழ்வாதாரத்தை மீட்டி எடுக்க என்ன வழின்னு சொல்லி கொடுங்கன்னு சொல்றது என்ன நியாயம்? அவைகள் இருக்க வேண்டிய மரங்களை அழிச்சிட்டு அதுக்கு அட்டைப்பெட்டியில கூடு வைக்க சொல்றது நியாயமா? சிட்டுக்குருவிக்கு அட்டைப்பெட்டி, ஆனால் இருக்கிற மக்களுக்கு சவப்பெட்டியா? நாம இன்னும் கொஞ்ச நாள்ல அதே அழிவின் விளிம்புல தாங்க இருக்க போறோன்றது தெள்ள தெளிவா தெரியுது. மார்ச் 20 சிட்டுக்குருவிகள் தினம். இந்நாள்ல நாம எதை மீட்டி எடுக்க போகின்றோம்? அழிந்து போன சிட்டுக்குருவிகளையா அல்லது அழிவின் விளிம்பில் உள்ள சிட்டுக்குருவிகளையா? மொபைல் டவர் சிட்டுக்குருவிகளுக்கு மட்டும் சவப்பெட்டி இல்லைங்க, அங்க இருக்கிற மக்களுக்கும் சேர்த்துதான். இதனை ஏற்க முடியாது. எங்கள் பகுதியில் வைக்கும் இந்த செல்போன் டவரை நாங்கள் வன்மையாக எதிர்க்கின்றோம். உங்களின் கரம் பற்றி உதவி கேட்கின்றோம். உங்களின் உதவியாக நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு பகிர்வதோடு மட்டுமின்றி நின்றுவிடாமல் எங்களின் கண்ணீரை துடைக்கின்ற வகையில் ஒரு நல்ல பிரதிபலிப்பை, நம்பிக்கையை, நல்ல தீர்வை என் குரலுக்கு விரைந்து தருவீர்கள் என்று காத்திருக்கும் திருநீலகண்ட நகர் 4வது தெருவில் வசிக்கும் வசிகள். நன்றி, வணக்கம்.